வீரப்பன் மலை கிராமத்தில் ஓர் அதிசய பசுமை பள்ளி. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம். அந்த சிறிதும் பெரிதுமாக உயர்ந்து நிற்கும் மலை காட்டு பிரதேசத்தில் ஒரு குன்றில் உயர்ந்து நிற்கும் மலை வேம்பு மரக்காடு. திரும்பின பக்கமெல்லாம் மரங்கள் பூத்து குலுங்குகின்றன. மலை வேம்பு காடுகளுக்குள் புகுந்து விட்டோமோ என்று பிரமை கூட அப்போது தோன்றுகிறது. அப்படி இல்லை என்பதற்கு அடையாளமாக அந்த வனத்தின் நடுவே பழங்கால சிறு சிறு கட்டிடங்கள் 3. அதில் ஒரு சிறு கட்டிடம் முன்பு 100க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் குழுமியிருக்கிறார்கள். அவர்களின் நடுவேதான் 4, 5, 7, 8 வயது சிறுமிகள் இப்படி ஓடியாடி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாடல் மட்டுமல்ல, அடுத்தடுத்து நிறைய பாடல்கள். 2 பேராய், 4 பேராய், 7, 8 பேர் கோரஸாய், இப்படி நிறைய பேர் பாடுகிறார்கள். இதோ அந்த பாடலை கேட்போமா? நானும் மதிக்க போற நிச்சயமா, புது வரலாறு படைக்க போற சத்தியமா, புது வரலாறு படைக்க போற சத்தியமா, உச்சி வெயில் ஏறிடுச்சு, காக்கா குருவி குளிச்சிருச்சு, காலை உணவு முடிச்சிருச்சு, குட்டி செல்லம் தூங்குது, போர்வைக்குள்ள பரலுது, 10 வரை எண்ணுவேன், எழுந்திருச்சா கொஞ்சுவேன். சரி, இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணுவீங்க? பறவையிடம் சொல்லாது நீல கடல் ஆழமென்று மீன்களிடம் சொல்லாது அடர்ந்த காடு இருந்ததென்று கரடியிடம் சொல்லாது படிப்பதெல்லாம் கணிதம் என்று எங்களிடம் சொல்லாது. யாருக்கு இல்ல, அது வேண்டியது. நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், ஏற்று தீர்க்க புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும், உலகு பார்க்க உனது பெயர் நிலவு தானி எழுத வேண்டும், சர்க்காரை தமிழள்ளி தாளாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். இனிய பிறநாள் வாழ்த்துக்கள். தத்தி தத்தி ஓடி வரும் தவளையாரே, தண்ணியிலும் தரையிலும் வாழ்வதேனோ தவளையாரே, உன்னுடம்பு சொறி சொறியாய் இருப்பதேனோ தவளையாரே, பூச்சிப்புழு புடிச்சு தின்னும் தவளையாரே, உன்னை பாம்பு பிடித்து தின்பதேனோ தவளையாரே. தினம் தினமும் உடல் சொறி சொறியாய் இருப்பதே
புழு பிடித்து வரும் தவளையாரே உம்மை பாம்பி பிடித்து தின்பதேனோ தவளையாரே இந்த நீருக்குள் அகண்டவானம் விரிந்ததென்று பறவையிடம் சொல்லாதே, அகண்டவானம் விரிந்ததென்று பறவையிடம் சொல்லாதே, நீலக்கடல் ஆழமென்று மீன்களிடம் சொல்லாதே, அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, படிப்பதெல்லாம் கணிதம் என்று எங்களிடம் சொல்லாதே. ஒரு பையன் தவளை பற்றி பாடினான். பண்ணானல்ல, இப்போ என்ன பாடுறான்னா, தவளைக்குள்ளேயே நீ எங்கே இருக்கிற தவளை நீ எங்கே இருக்க, தண்ணிக்குள்ளேயே இருக்கிற, தினம் குளிக்கிற, ஆனால் உன் உடம்பு சொரப்பாக இருக்குது. ஏன்? அதுதான் பகுத்தறிவுக்கான கேள்வி அவன் தொடங்கியிருக்கிறான். பதில் நம்ம தான் சொல்லணும். ஏன் மழை வரும்போது நீ மட்டும் வரட்டு கற்றுக்கத்துற? கேட்டானல்ல பாட்டில், கேட்டானா இல்லையா? கேட்டான் பார்த்தியா என்ன? ஏன் மழை வரும்போது வரட்டு கத்துற, தண்ணியிலே இருந்துட்டு இப்படியே சொரப்பாக இருக்கிற எல்லாம் கேட்டானே. இப்போ தவளையை நம்ம பார்த்துக்கணும். ஏன் பாம்பு உன்னை சாப்பிடுது? அங்கே தான் தொடங்குது. ஏன் கேட்குறான்ல கேள்வி. அந்த இதில் கலந்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருமே 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளிக்கூட மாணவ மாணவியர். இவர்கள் பாடும் பாடல், ஆடல் மற்றும் செயல்களில் எல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கிறது இயற்கை, சூழல், பசுமை குறித்த விழிப்புணர்வு. இவர்களின் ஆடல் பாடல் நிகழ்ச்சியை ஒட்டி சூழல் அறிஞர்களும் இயற்கை விரும்பிகளும் அவர்கள் மத்தியில் குழந்தைகளோடு குழந்தையாகி பேசுகிறார்கள். அதில் சூழலியல் கவிஞர் கோவை சதாசிவம் குழந்தைகள் பாடிய பாடலுக்கே கற்பிதம் கொடுக்கிறார். தவளையே தவளையே, நீ நீரிலும் வாழ்கிற, நிலத்திலும் வாழ்கிற, பகுத்தறிவை நோக்கி, அறிவியலை நோக்கி இயற்கையை நகர்த்த வேண்டும். அதைத்தான் அந்த பையன் பாடுறான். தவளையே தவளையே, நீ எங்கே இருக்க, தண்ணிக்குள்ளேயே இருக்கிற, தினம் குளிக்கிற, ஆனால் உன் உடம்பு சொரப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு பாடல் வடிவிலேயே கேட்குறான். அந்த கேள்விதான் பகுத்தறிவை நோக்கி பயணம் செய்கிறது. அதே பையன், தவளையே நீ மழை வரும்போது மட்டும் ஏன் வரட்டு கத்துறன்னு கேட்டானா இல்லையா? அங்கேயும் ஏன் என்கிற பகுத்தறிவு இருக்கா இல்லையா? அதில் தான் நிறைந்திருக்கிறது இயற்கை. தவளை வரட்டு கத்துறதுக்கு கண்ணுகளா? அது வரட்டு கத்தவே இல்லை, மழைப்பாடல் பாடுகிறது. இப்படி ஆரம்பித்து அதற்கு ஒரு கதையல்ல 3 கதைகள் சொல்லி விளக்குகிறார் சதாசிவம். இதேபோல் பலர் அந்த குழந்தைகள் மத்தியில் பேசுகிறார்கள், கதை சொல்கிறார்கள், பாடல்கள் பாடுகிறார்கள். யானைகளும்
காட்டெருமைகளும் காட்டு பன்றிகளும் கரடிகளும் சுற்றித் திரியும் பர்கூர் மலை கிராமங்களில் வீரப்பன் வாழ்ந்ததாகத்தான் சரித்திரம் உண்டு. அதிரடிப்படையால் மக்கள் துன்பப்பட்ட செய்திகள்தான் அதில் நிறைய உண்டு. அதிலிருந்து விடுபடும் முகமாக இதே பர்கூரில் பசுமை பள்ளி என்ற பெயரில் மலைவாழ் மக்களுக்காக அவர் குழந்தைகளுக்காக சூழலியல் கல்வியை தொடங்கியிருக்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள் சிலர். கடந்த வாரம் பர்கூர் மலை கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக அமைந்த இந்த பள்ளியை தொடங்கி வைத்தவர் முன்னாள் மத்திய அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள். இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனும் சுற்றுச்சூழலை புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் தலையாய கடமை மட்டுமில்லை, இளைய தலைமுறைக்கும் கடத்த வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்குது. சுற்றுச்சூழலை கெடுத்ததன் மூலமாக நாம் பல்வேறு பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ கூட சுவாசிக்கும் வளிமண்டலத்துக்கு ஆக்சிஜன் குறைந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிவிட்டது. அதையெல்லாம் மரங்களால் தான் மாற்ற முடியும். எந்த ஒரு மனுஷனாலும் அவன் அறிவியலினாலையும் மாற்ற முடியாது. கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்கும் தகுதி மரங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. மரங்கள் வெட்டப்பட ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் குறைஞ்சு போவதற்கான சூழ்நிலை ஏற்படுது. பல்வேறு வியாதிகள் வருது. மரங்களை வெட்டுறதன் மூலமாக பறவைகளின் வசிப்பிடம் குறைஞ்சு வருது. இயற்கையை நாம் அழித்ததனோட விளைவு நம்ம இயற்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு மாணவ மணிகள் செயல்பட வேணும். அதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதா இந்த பசுமை பள்ளி. இதற்கு ஏக்கர் கணக்கில் இடம் கொடுத்திருக்கிற பெல்லி உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர். இதை உருவாக்கி இருக்கும் சுடர் அமைப்பு நடராஜன் எனக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலே பயணம் செய்கிறோம். அவர் எதை செஞ்சாலும் குழந்தைகளுக்காக, மலைவாழ் மக்களின் குழந்தைகளுக்காகவே செய்கிறார். இந்த பள்ளியை உருவாக்கி இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சுப்புலட்சுமி ஜெகதீசன் இந்த குழந்தைகள் கிட்டவும் வாத்தியார்கிட்டவும் பேசுகிறாங்க. நான் பொறுப்பில் இருந்த காலத்திலும் இல்லாத காலத்திலும் இந்த தொடர் தொண்டு நிறுவனம் மலைவாழ் மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ, தொடங்குகிறார்களோ, அவைகளை எல்லாம் துவக்கி வைக்கின்ற வாய்ப்பும் அதை தொடர்ந்து நடத்துகிற அந்த சூழ்நிலையும் தொடர்ந்து நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இங்கு மட்டுமல்லாமல் தாளவாடி பகுதியிலேயும் பல கிராமங்களுக்கு நாங்கள் சென்று பல பயிற்சிகளை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் பெண்களுக்கு சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தோம். அதை போலவே என்றால் நானும் ஒரு ஆசிரியை. ஆறாண்டு காலம் ஆசிரியாக குழந்தைகளோடு பணியாற்றியதற்கு பிறகுதான் என்னுடைய அரசியல் வாழ்க்கை தொடர்ந்தது. எனவே இன்றைக்கும் குழந்தைகள் என்றால், பள்ளிக்கூடம் என்றால் எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு காரியம். எனவே அப்படிப்பட்ட எனக்கு பிடித்த, எனக்கு விருப்பமான ஒரு நிகழ்வை இங்கே தொடங்கி வைப்பதிலும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது தொடர்ந்து வெற்றிகரமாக நல்ல முறையிலே நடைபெற்று சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. இன்றைக்கு மனிதன் சுற்றுச்சூழலை அழித்ததன் காரணமாக பல்வேறு வகையான பாதிப்புகளை இன்றைக்கு நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். நாம் சுவாசிக்கின்ற வளிமண்டலத்திலே ஆக்சிஜன் குறைந்து இன்றைக்கு கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிவிட்டது. அதையெல்லாம் மரங்கள் தான் மாற்ற முடியும். எந்த மனுஷனாலே மாற்ற முடியாது, எந்த அறிவியல்னாலே மாற்ற முடியாது. கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனை மாற்றி கொடுக்கிற ஒரே ஒரு கருவி மரங்கள் தான். எனவே அந்த மரங்கள் வெட்டப்பட என்ன ஆகுதுன்னா, நாம் சுவாசிக்கின்ற ஆக்சிஜன் சுற்றுச்சூழலில் நம்முடைய வளிமண்டலத்தில் குறைந்து போனதன் காரணமாக பல்வேறு வகையான வியாதிகள் இன்றைக்கு நமக்கு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பறவை இனங்களை நாம் அழித்து விட்டோம். மரங்களை வெட்டுவதன் மூலம் பறவைகளுடைய வசிப்பிடங்கள் குறைந்ததன் காரணமாக பல்வேறு வகையான பறவை இனங்கள் இன்றைக்கு சின்ன குழந்தையில நான் பார்த்த பறவையெல்லாம் இன்றைக்கி காணோம். அன்றைக்கி இருந்த சூழ்நிலையில் இப்போ நான் எங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரம் வச்சுருக்கேன்.
கொய்யா மரம் வச்சுருக்கேன், வேப்ப மரம் வச்சுருக்குறோம். எதுக்காக வச்சுருக்கேன்னா பறவைகளுக்காக மட்டும்தான். அந்த கொய்யா பழத்தை யாரும் பறிக்க விட மாட்டேன். அது அணில் சாப்பிட. நிறைய அணில் வருது எங்கள் வீட்டுக்கு, நிறைய அணில் வருது, நிறைய பறவைகள் வருது. இத்தினோடு சிட்டுக்குருவி, ஒரு சின்ன குருவியை நேற்றுக்கு பார்த்தேன், தேன் சிட்டு நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தது. அதே மாதிரி அந்த குருவிகளுக்கு இருக்கிற ஆற்றல் இருக்குது பாருங்கள். ஒரு இவ்வளோ வகையில் இலையுள்ள ஒரு செடி, அந்த மரத்துக்கிட்ட ஒரு நாள் நான் போனேன். அந்த குருவி என்ன பண்ணியிருக்குன்னா அந்த இலையை இப்படி மடித்து தையல் போட்டு உள்ளே கொண்டு போய் அந்த நார் பஞ்செல்லாம் வச்சு முட்டை வச்சுருக்குதுமா. நிச்சயமாக நம்மளால் அப்படிப்பட்ட ஒரு கூட்டை நம்மளால் செய்ய முடியாது. அப்படி ஒரு கூடு அங்கே கட்டியிருக்குது. அதே மாதிரி மூங்கில் மரம் நிறைய வச்சுருக்கேன். மூங்கில் மர உச்சியில் பறவைகள் கூடு கட்டியிருக்கு. அந்த பறவைகளுக்கு தண்ணி, உணவு, ஆகாரம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆக இயற்கையை நம்ம அழித்ததனுடைய விளைவு இயற்கை நம்மை அழிக்க தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த பள்ளி அமைவிடத்தின் சொந்தக்காரரான பெல்லி நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இங்கே பெரும்பான்மையாய் வாழும் சோழகர் பழங்குடிகளுக்காகவே 40 ஆண்டுகளாக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவர். 1988 தான் மதுரையில் படிச்சுக்கிட்டு இருந்தபோது இந்த ஊருக்கு ஒரு விசிட் வந்தோம். அப்போ இங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கொடைக்கானல் மலைகளுக்கு கொத்தடிமைகளாக கூட வேலைக்கு போயிருந்தாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவணும்னு முடிவு செஞ்சு தான் இங்கேயே தங்கினோம். கொத்தடிமைகளாக இருந்தவங்களை மீட்டுட்டு வந்து சொந்த ஊரில் வச்சோம். அப்படி வந்தவங்களுக்கு சொந்த ஊர்லேயே கல்வி வேலைவாய்ப்பு இல்லை, அதை கொடுக்கணும் இல்லையா? அதுக்காகவே அதை செஞ்சு வர்றதுக்காகவே இங்கேயே தங்கிட்டோம். அதுக்காக வாங்கின நிலம்தான் இது. பழங்குடி சங்க தோழர்களான விபி குணசேகரன், வக்கீல் பாப்பா மோகன் போன்ற பலர் இதுக்கு உதவி செஞ்சாங்க. இப்போது இங்குள்ளவங்க கல்வி சமூக ரீதியாக ஓரளவுக்கு முன்னேறி இருக்காங்க. விவரமாக பேசுகிறாங்க, எல்லோரோடவும் பழகிறாங்க. தம் உரிமைகளை போராடி பெற அறிவையும் பெற்றுட்டு வர்றாங்க. தொடர்ந்து இப்படி பல்வேறு பணிகளை நாங்களும் செஞ்சுட்டு வர்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் சுடர் நடராஜன் தம்பி என்னிடம் வந்து இப்படி ஒரு பள்ளி ஆரம்பித்தா மக்களுக்கு பயன்படுமேன்னு கேட்டார். நாங்களும் எங்கள் நிலத்தையும் கட்டடங்களையும் இந்த பயன்பாட்டிற்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னார் பெல்லி. இருக்கும் பொழுது சரி இங்கே ஒரு விசிட் வந்ததுனால இங்கே பழங்குடி மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். நிறைய பேர் கொத்தடிமைகளாக அங்கே கொடைக்கானலுக்கெல்லாம் போயிருந்தாங்க. எத்தனை வருஷம் முன்னாடி? 1988 அந்த ஆண்டுகள். ஆமாம். ஸோ அவங்கள வந்து கொடைக்கானல்லேருந்து இங்கே கொண்டு வந்து இங்கே செட்டில் பண்ணணுங்கிற பிளான் வரும்போது தான் இங்கே வந்து நாங்கள் சேர்ந்தோம். அதிலிருந்து நம்முடைய தோழர்கள், சிபிஐ தோழர்கள் நிறைய பேர் உதவி பண்ணாங்க. ரொம்ப முக்கியமாக பவானியில் இருந்த பாப்பா மோகன் அவர்கள், விபிஜி குணசேகரன் அவர்கள், இவர்களெல்லாம் உதவி பண்ணாங்க. அதிலிருந்து இந்த பணிகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்போவே அதில் இந்த இடத்தை வாங்கி இந்த பணிகளுக்காக நாங்கள் உபயோகித்து கொண்டோம். அப்போ இங்கே என்ன நடக்குது? அப்போ இருந்து மக்களை ஒருங்கிணைக்கின்ற பணி. பழங்குடி மக்களை, பழங்குடி மக்கள் அந்த காலத்தில் இருந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு 4-5,000 குடும்பங்கள் இருந்தன. அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து நீங்கள் ஒருங்கிணைச்சதுக்கு அப்புறம் ஒரு அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள், நன்றாக முன்னேறி இருக்கிறார்கள், நன்றாக வளர்ந்து இருக்கிறார்கள், நல்லா பேச கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, விஷயங்களை புரிய நல்லா கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்த இந்த பசுமை பள்ளிக்காக இது பண்ணுறதுங்கிறது எப்படி ஐடியா வந்துச்சது? எது பண்ணாலும் கண்டிப்பாக கல்வியை சார்ந்த பணியாக தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு பண்ணோம். எங்களுடைய நிறுவனத்தில் முடிவு பண்ணோம். அப்போது கல்வியிலும் மிக முக்கியமாக பழங்குடி மக்களுடைய கல்வி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது ஒரு நோக்கமாக இருந்தது. அதன் தொடர்பாகத்தான் நடராஜனுடன் தொடர்பு கிடைத்தது. ஸோ அது தொடர்பாக சரி, பசுமை பள்ளியுடைய சிந்தனை மிக சிறப்பாக இருந்தது. அதில் படித்த நிறைய விஷயங்கள் எங்களுக்கு மிகவும் ஏற்புடையதாக இருந்தது. அத்தகைய ஒரு பள்ளி இங்கே இருக்கட்டுமே என்று சொல்லித்தான் இது முடிவு பண்ணேன். இப்போது பொதுவாகவே மலை மக்கள் வந்து இயற்கை சார்ந்த, மலைகள் சார்ந்த இந்த அறிவு சாதாரணமாகவே பெற்றிருப்பாங்க. குழந்தைகள் நல்லாவே பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பசுமை பள்ளியில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நீங்கள் எப்படி கருதுறீங்க? வளர்ந்திருக்கிறார்களே ஒழி இந்த விஷயங்களே அவங்களுக்கு தெரிந்து இல்லை. இதனுடைய முக்கியத்துவத்தை அவங்க அதிகமாக அவங்க தெரியலை. அவங்க மத்தியில் ஒரு உணர்வு அவர்களுக்கு வரவில்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய பணிகளிலே அப்பொழுது சொன்ன இது நம் நாடு என்றெல்லாம் நம்ம சொல்லியிருக்கணும். மலை நாடு, எங்களுடைய நாடு, எங்களுடைய பணி, இதிலே நாங்கள் வளர வேண்டும், வாழ வேண்டும்,
இதை சுரண்டுவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது, அப்படியெல்லாம் சிந்தித்து வளர்ந்த மக்கள் தான் அவர்கள். இயற்கையாகவே அவர்கள் அதனோட இணைந்து வளர்ந்து வந்த மக்கள். அந்த அந்த முக்கியத்துவத்தை பெறணுங்கிறத இதோட நோக்கம் இல்லைங்களா? தொடர்கிறது. அது தொடர்கிறது. பசுமை பள்ளி, பசுமை, இயற்கையை பாதுகாப்பது, நீதி, நியாயம், முக்கியமாக உள்ளூர் மக்களுக்கு, இங்கே வாழ்ந்த மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு அது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மீன் குஞ்சுக்கு நீந்து கற்றுக் கொடுக்க வேணுமா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுபோல் மலைவாழ் மக்களின் குழந்தைகளுக்கு நான் மரங்களை பற்றியும் பறவைகள் வனவிலங்குகளை பற்றியும் சொல்லித்தர வேணுமான்னு கேட்பாங்க. அவர்களுக்கு அந்த அறிவு இயற்கையிலேயே இருக்குது. ஆனாலும் அது மாறி வரும் நவீனத்துவ உலகில் மறக்கடிக்கப்பட்டதாக மாறிட்டுருக்கு. அது அப்படியே மாறி மறைந்து போகாது இருக்கிறதுக்காகவே இப்பள்ளி ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறார் இந்த பள்ளியை அமைத்த நடராஜன். வானமே இல்லை, கூரைகளே கூரைகள், அதாவது வானமே இல்லை, மரங்களே கூரைகள். அதுதான் இந்த பள்ளி. நாளுக்கு நாள் சூழல் பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இயற்கை வளம் கொள்ளையடிக்கப்படுது. இந்த நிலையில் நிறைய பேர் சுற்றுச்சூழல் பற்றி பேசுகிறோம். அதற்கான அறிவும் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. ஆனால் அவ்வளவு பேரும் அதற்கான உணர்வாளர்களாக இருக்காங்களான்னா இல்லை. இந்த மலைப்பகுதிகளில் சுற்றுச்சூழல் உணர்வாளர்களை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் வந்தது தான் இந்த பசுமை பள்ளி. பக்கத்தில் பள்ளியில் படிக்கிற மாணவர்களையே தேர்வு செஞ்சு அவங்களுக்கு சூழல் கல்வியை எளிமையாகவும் மாணவர்கள் விரும்பத்தக்கிற வகையிலையும் பாடலாகவும் உரையாடலாகவும் செயல் வடிவிலும் கொடுப்பது தான் இதோட திட்டம். பர்கூர் பள்ளியிலிருந்து இப்போ 100 மாணவர்கள் இதுக்கு சேர்ந்துருக்காங்க. விடுமுறை நாட்களில் மாணவர்களும் மற்ற நாட்களில் விவசாயிகளும் இதில் பங்கு பெறாங்க. முற்பகலில் உரையாடலாகவும் பிற்பகலில் செயல் வடிவிலும் இந்த பள்ளிக்கூடம் நடக்குது. செயல் வடிவம்னா நர்சரி, பஞ்சகவியா தயாரிக்கிறது, இயற்கை வேளாண்மையில் நாற்றுக்களை உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கே திருப்பி கொடுக்கறது, இப்படியெல்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இதுபோல் வாய்ப்பு கிடைக்கிற எல்லா மலை கிராமங்கள்லேயும் இப்படிப்பட்ட பள்ளிகள் தொடங்கும் திட்டமும் எங்களுக்கு இருக்குது. இந்த பள்ளியில் கற்க வர்றவங்களுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. இதற்கு பாடம் கற்பிக்க வர்ற ஆசிரியர்கள் சூழல் அறிஞர்களாக தமிழகம் எங்கும் அறியப்பட்டவங்க தான். வாரம் ஒருத்தர் வீதம் அழைச்சி பேச வைக்கிறோம். உள்ளூரில் இதற்கென நிரந்தரமான ஆசிரியர் ஒருவரையும் அமர்த்தி இருக்கிறோம் என்கிற நடராஜன் இந்த போன வாரம் வாண்டுகள் கொண்டாட்டம்னு ஒரு நிகழ்ச்சியை 3 நாட்கள் நடத்தியிருக்கார். அந்த 3 நாட்களும் ஒரே கோலாகலமாக குழந்தைகள் ஆடி பாடுனது, கும்மி அடித்து ஆடுனது, பழங்குடி மக்களுடைய அந்த இசை கலைகளை இங்கே அறிமுகப்படுத்தினது, எல்லா பணிகளும் நடந்தது. இதே சமயத்தில் மைசூர்லேருந்து கர்நாடக பகுதியிலிருந்து கதை சொல்லி கலைஞர்கள் எல்லாம் வந்து கூடி இங்கே கதை சொல்கிறது, ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துறது, ஒரு இயற்கை காப்பாற்றுற மாதிரியான விஷயங்களை செய்கிறது, இதையெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து அதை வந்து நாடக வடிவிலையும் நடத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னத்த வாரம் ஒரு நாள் வனிதாமணி, அதாவது ஈரோட்டில் கதை சொல்லியாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளில் போய் கதை சொல்லி குழந்தைகளோட குழந்தைகளை ஐக்கியமான வனிதாமணி கதை சொல்லி வனிதாமணி வந்து ஒரு நாள் முழுக்க இருந்து இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கோட அந்த கதைகளை சொல்கிறது, கதைகளை கேட்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் இந்த பசுமை பள்ளி மேன்மேலும் வளரும் அப்படின்னு நம்பிக்கையோட 100 பேர் இருந்தது 200 ஆகி 300 ஆகி இன்றைக்கி சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய 50க்கு மேற்பட்ட ஊர்களிலிருந்து பழங்குடி குழந்தைகளும் பழங்குடி மாணவர்களும் பெரியவங்களும் கூட இதில் வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப வரவேற்பு பெற்றதாக இருக்குது. இதோட வளர்ச்சி இன்னும் பர்கூர் மலைகளில் மட்டும் இல்லை, தாளவாடி காடுகளில், திம்பம் காடுகளில், இன்னும் தமிழ்நாடு முழுக்க இதை பரப்பணும் அப்படிங்கிற உத்வேகத்தோட இந்த அமைப்பு செயல்பட்டு இருக்கிறதா சொல்கிறாரு சுடர் நடராஜன். அது மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் ரசாயன உரங்களை போட்டு நிலமே பால்பட்டு போச்சு. அப்படி இல்லாமல் பர்கூர் காடுகள் மட்டும்தான் இப்போ அதில் தப்பிச்சிருக்கு. அதனால் ஆர்கானிக் நிலப்பகுதியாக, ஆர்கானிக் விவசாயம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பர்கூர் கிராமங்களை பூரா மாற்றுறது, அதுக்கான தன்மையை வளர்த்துறது அப்படிங்கிற முன்முயற்சியில் தமிழக அரசுக்கு இதை பரிந்துரை பண்ண போகிறதா முன்னாள் மத்திய அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசனும் இதுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கார். அநேகமாக விரைவில் இது நிறைவேறும்னு நம்புகிறோம், வாழ்த்துறோம். பசுமை பள்ளி வாழ்க, உங்களோட நாங்களும் சேர்ந்து வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள், ஆதரிங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.